ரெண்டு இன்ஜினும் எவ்வளவு பவர் ஜெனரேட் பண்ணிருக்கணுமோ ஒன்னு டு கண்டினியூ இன் த சேம் ஆக்சிஸ் ஆஃப் ஃபிளைங். ரெண்டாவது ஏதோ சம்திங் ஹஸ் ஸ்டாப்ட் இட். ஒரு இன்ஜின்ல வித் ஃபுல் லோட் இட் கேன் டேக் ஆஃப். அது இட் கேனாட் டேக் ஆஃப் ரைட் அண்ட் தென் கோ டில் த டெஸ்டினேஷன். ஒரு ப்ரிகாஷனரியா ஒரு ஏர்கிராஃப்ட் சர்க்கிள் அடிச்சு ஃபியூயல் வந்து டம்ப் பண்ணிட்டு ஹி கேன் கம் அண்ட் லேண்ட். இந்த கேஸ்ல அப்படியே ஏர்கிராஃப்ட் இஸ் சிட்டிங் லைக் அ டக். இந்தியாவுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. இப்போ சார் சொன்னாரு டம்ப் பண்ணிட்டு கீழே இறங்குவாங்க அப்படின்னு. ஸோ இந்தியாவில் அது பாசிபிளா அப்படின்றது தெரியல. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஃபியூல் டம்பிங்ன்றது இந்தியாவில் பாசிபிள். அவ்வளோ லோட்ல போயிட்டு இருக்கும்போது ஆல் ஆஃப் சடன்ல தேர் வாஸ் நோ லிஃப்ட் போது தேர் இஸ் நோ கேட்ச் அண்ட் தேர் இஸ் நோ டைம் ஃபார் ரியாக்ஷன் ஃபார் த பைலட்ஸ். ஏன்னா வாட் வி அண்டர்ஸ்டாண்ட் இஸ் 30 செகண்ட்ஸ் டோட்டலி 59 செகண்ட்ஸ்ல த இன்சிடென்ட் ஆகும். நீங்க இதில் பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ஜின்ஸ் ஃபுல் த்ரஸ்ட்ல வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. ஃபுல் த்ரஸ்ட் இல்லைன்னா டேக் ஆஃபே ஆகாது. ஃபர்ஸ்ட் ஃபுல் த்ரஸ்ட்ல டேக் ஆஃப் ஆயிருக்கு. 150 feet வரைக்கும் கிளைம் பண்ணிருக்காங்க. யூ ஹேவ் நோட்டீஸ் த டெயில் ஹஸ் நாட் கான் அப். MCR Pure Cotton Club, formals and casual shirts.